இது பானிபூரி வாசனை வருது, அதனால பானிபூரி சிக்கன் இது. சிக்கன் 65 வாசனை வருது, இதனால சிக்கன் இது. இப்போ ரெட் சிக்கன் செய்கிறதுக்கு என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஏற்கனவே நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகம் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 2 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அப்புறம் 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு லெமனை வந்து ஜூஸாக புழிஞ்சு விட்டுருக்கேன். இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து 2 சிக்கனுக்கு வந்து நான் முழு சிக்கனுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு சிக்கனுக்குன்னும் போது இதில் எல்லாமே பாதி பாதியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிக்கன் வந்து நான் வந்து ஃபுல் ரோஸ்ட் பண்ணுறதுக்காக இன்னொரு சிக்கன் வந்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி அது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சிக்கனில் வந்து இது மாதிரி நல்லா கீறி அங்கங்கே கீறி விட்டுட்டு சிக்கனில் ஃபுல்லாக இது அப்ளை ஆகிற மாதிரி இது பண்ணிக்கலாம். இது நான் பண்ணுறது வந்து காலையில் பண்ணுறேன், ஒரு 7 மணி போல் நான் இதை வந்து சிக்கன் ரெடி பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் ஊறும். நீங்கள் ஈவினிங்கில் ரெடி பண்ணுறதா இருந்தால் நைட்டில் ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில் தான் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு 6 ஹவர்ஸ்னாச்சு ஊறணும். அதனால் இதை நல்லா ஊற வைக்கிறதுக்காக காலையிலே மசாலா தடவி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க ஒரு 6 மணி நேரம். இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ க்ரீன் சிக்கனுக்கு என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். இதில் வந்து க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சி அந்த இது எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட் மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தயிர், 1/2 ஸ்பூன் தான் ஆனால் கரம் மசாலா போடணும், அது தவறுதெல்லாம் கொட்டிக்கிச்சு, அதனால் அதையும் சேர்த்துக்கிட்டோம். அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகம் பொடி சேர்த்துருக்கேன், ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இது வந்து க்ரீன் சிக்கனுக்கு செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன். இப்போது இன்னொரு சிக்கன்லேயும் இதேமாரி கீரி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனில் வந்து இதை ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறோம். இதில் லெமன் ஜூஸும் விட்டுருக்கேன், ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் விட்டுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி வச்சிடலாம். இதுவும் அதே மாதிரி 6 மணி நேரம் ஊறணும். இதை தான் முன்னாடி இன்ட்ரோடக்ஷனில் சொல்லியிருப்பான், பானிபூரி வாசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது எதனாலனா அந்த புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சி போட்டதுனால அந்த பானிபூரி ஸ்மெல்லு வருது, அதனால் அவங்க வந்து பானிபூரி சிக்கன்னு பேர் வச்சுட்டாங்க. ஆமாம், பானிபூரி சிக்கன்னும் சொல்லலாம், க்ரீன் சிக்கன்னும் சொல்லலாம். இதுலேயும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஊற வச்சிடலாம் நல்லா தடவி. இதை வந்து நாங்கள் கடாயில் தான் வச்சு செய்ய போகிறோம். இதில் நீங்கள் குக்கர்லேயும் வச்சு செய்யலாம். குக்கரில் வச்சு செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாக கொஞ்சம் வேலை முடியும்னு நினைக்கிறேன். இது வந்து நாங்கள் கடாயில் வச்சு செய்கிறதுனால ஒவ்வொரு சிக்கனும் வேகிறதுக்குமே 45 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா ஸ்லோவிலேயே குக் பண்ணணும், அதனால் கொஞ்சம் டைம் எடுக்குது. இது நாங்கள் செய்யும்போது 4 மணிக்கு ஆரம்பித்தது, எங்களுக்கு ஈவினிங் ஒரு சாப்பிட ஆரம்பித்தது ஒரு 6:30 7 மணி மேலே ஆயிடுச்சு. இப்போ இதையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த இலையை வந்து நல்லா வந்து அடுப்பில் வாட்டி எடுத்திங்கன்னா அது வந்து கிழியாமல் இருக்கும். இதை வந்து நம்ம இலையில தான் இதை வந்து கட்டிட்டு வாழை நார் வச்சு கட்டிட்டு தான் கடாயில் வைக்க போகிறோம். அதனால் இந்த இலையை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்து நெய் விட்டுட்டு இப்போ சிக்கனை வந்து நல்லா இலையில வந்து பார்சல் பண்ண போகிறோம். பார்சல் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். வெற்றிகரமாக கட்டியாச்சு. அது கூட போராடிட்டு இருக்கான் இப்போ பையன். இதை நல்லா கட்டிட்டு அதுக்கப்புறம் கடாயில் எடுத்து வச்சிடலாம். இப்போ கட்டிகிட்ருக்காங்க. நல்லா இறுக்கி கட்டிடு. ஒழுக்குது, அதான் நான் மசாலா கலர்
இப்போ போடு முடிச்ச. இன்னும் பெருசாக இருந்தால் தான் இது வாட்டமாக வரும். எது பெருசாக இருக்கணும்? கடாயா? கட்டுறது கட்டியாச்சு. இது கடாயில் எடுத்து வச்சுட்டா இருக்கேன். க்ரீன் சிக்கனும் அதே மாதிரி கட்டிட்டு அதை இன்னொரு கடாயில் எடுத்து வச்சிடணும். க்ரீன் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. அந்த கடையில் வைக்கலாம். இது ஸ்லோவாக குக் ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த தந்தூரி மாதிரி வரும். ஏன்னா அது ட்ரையிலே அந்த ஸ்லோலேயே குக் ஆகும்போது தான் அதுலேயே வேர்த்து கொஞ்சம் அந்த தண்ணி இறங்கி அந்த இதில் வந்துடும். சிக்கன்லேயே தண்ணி இறங்கும். நீங்கள் வேக வேக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் தெரியும். ஆனால் ட்ரையாகவே இதில் இலையில கட்டி போட்டுருவோம். அது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நாங்கள் இலையில கட்டி போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு 15 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து திருப்பி விடணும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்க. இது ஒரு 1/2 hour கழிச்சு தான் இந்த மாதிரி ஆகும். அதில் தண்ணி இறங்குது பாருங்கள். அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரெண்டுமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. க்ரீன் சிக்கன் வந்து இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். ரெட் சிக்கன் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. சூப்பராக நெய்லாம் ஊற்றிக்கிறோம். நல்லாயிருக்கும். இது பாருங்க, ரெட் சிக்கன் வந்து இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அதை வந்து இப்போ நம்ம தந்தூரியில் இது பண்ணலாம். அந்த ஸ்மோக்கி ஸ்மெல்லு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் தந்தூரியில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து எடுத்துடலாம். இப்போ இது ரோஸ்ட் பண்ண போகிறோம். புகையை உள்ளே விட்டா நல்லா சூப்பராக இருக்கும். அது உள்ள வெங்காயத்தை அதில் மசாலா கீழே இறங்கி இருக்கிறதெல்லாம் அது மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே இது பண்ணி விட்டுலாம். ஆயில் மேலே கொஞ்சம் ஆனால் விடணும். நாங்கள் நெய் விட்டுருக்கோம். மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அது வேக வேக திருப்பி போடும்போது கொஞ்சம் நெய் விட்டு அதில் இது பண்ணியிருக்கோம். அண்ணா பாட்டு பாடு சரவணா. பாடு இது வந்து க்ரீன் சிக்கன் ரெடி ஆனதுக்கப்புறம் அதை நான் எடுத்து திருப்பும்போது பாதியாக உடஞ்சிருச்சு, வெந்துருச்சு நல்லா. அதனால் அது தூக்கும்போது உடஞ்சிருச்சு. அதனால் லெக் பீஸ் தனியாக இருக்குது, தனியாக தட்டில் வந்து அதோட இன்னொரு பாதி இருக்குது. அதனால் 2 இதுவாக நாங்கள் இது பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாதி காலத்துல சாப்பிட்டு போந்துடுவேன். அதுதான் பாதி அப்படியே சாப்பிடல. ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட வேண்டியதுதான். இலையில் வந்து நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. டெக்கரேட் பண்ணி இது ஃபஸ்ட்டில் இருக்கிறது க்ரீன் சிக்கனு. இந்த கால் மட்டும் இருக்கிறது சாரி ஃபஸ்ட்டில் பெருசாக இருக்கிறது ரெட் சிக்கனு, கால் மட்டும் இருக்கிறது க்ரீன் சிக்கன். ரெட் சிக்கனு இருடா நான் வந்து இது வந்து காலு. இப்போ நான் சாப்பிட்டு லேட்டாக தோல் இப்போ சாப்பிட போகிறேன். இது தோலை வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.